வணக்கம். நான் டாக்டர் கிருஷ்ணவேணி. ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலியாக சிரித்து பேசிட்டு இருக்கும்போது, இல்லை சடனாக வேகமாக தும்மல் வரும்போது, இல்லை வேகமாக குனிஞ்சு ஒரு பொருளை தூக்கும்போது, சில துளிகள் சிறுநீர் கசிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு. ஈரமாயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சங்கடம். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கா? இதுவே ரெகுலராக ஆச்சுன்னா, இருமும்போது, சிரிக்கும்போது, இப்படி லீக் ஆனா, ஐயோ 4 பேருக்கு முன்னாடி இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயந்துட்டு வெளியே போகிறதுக்கே தயக்கமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் பயப்படாதீங்க. இது நிறைய பெண்களுக்கு, குறிப்பாக 40+ ஏஜ் குரூப்பில் பெரிமெனபாஸ் காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை தான். இதுக்கு பேர் தான் சிறுநீர் கசிவு, அதாவது யூரினரி இன்கான்டினன்ஸ். பட் இது ஏன் 40+ பெண்களுக்கு அடிக்கடி இருக்கு? அகெயின் இதுக்கும் நம்ம உடம்புல ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஈஸ்ட்ரஜன் அளவு குறைய குறைய நம்ம உடம்புல சில மாற்றங்கள் நடக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த பிரச்சனைக்கு பல வருடங்களுக்கு முன்னால நடந்த உங்க பிரெக்னன்சி டைம் பாடி சேஞ்சஸ் அல்லது ஒரு டிஃபிகல்ட் டெலிவரி நடந்ததுனால அது கூட ஒரு காரணமா இருக்கலாம்.